உலகின் இயற்கையான 50 அதிசயங்கள் மற்றும் அது அமைந்துள்ள நாடுகள் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த அதிசயங்களோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்கிறேன். இமயமலை இந்தியா, நேபாளம், பூட்டான், சீனா, பாகிஸ்தானிலும், எவரெஸ்ட் சிகரம் நேபாளம், சீனாவிலும், கிராண்ட் கேன்யன் அமெரிக்காவிலும், அமேசான் மலைக்காடு பிரேசில் மற்றும் பல நாடுகளிலும், அமேசான் நதி பிரேசில், பெரு, கொலம்பியாவிலும், நயாகரா நீர்வீழ்ச்சி அமெரிக்கா மற்றும் கனடாவிலும், விக்டோரியா நீர்வீழ்ச்சி சாம்பியா ஜிம்பாப்வேவிலும், இகுவாசி நீர்வீழ்ச்சி அர்ஜென்டினா பிரேசிலிலும், கிரேட் பேரியர் ஆஃப் ஆஸ்திரேலியாவிலும், அரோரா போரியாலிஸ் நார்வே, ஸ்வீடன், பின்லாந்து, ஐஸ்லாந்து, கனடாவிலும், அரோரா ஆஸ்ட்ராலிஸ் அண்டார்டிகா நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவிலும், சகாரா பாலைவனம் வடாப்பிரிக்காவிலும், கோபி பாலைவனம் மங்கோலியா சீனாவிலும், அண்டார்டிகா கண்டத்திலும், ஆர்க்டிக் பகுதி வடதுருவத்திலும், கலோபாகோஸ் தீவுகள் ஈக்வட்டாரிலும், கொமோடோ தீவு இந்தோனேஷியாவிலும், மாலத்தீவு பவளத்தீவுகள் மாலத்தீவிலும், சவக்கடல் ஜோர்டான் மற்றும் இஸ்ரேலிலும், பைகால் ஏரி ரஷ்யாவிலும், ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி வெனிசுலாவிலும், எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா அமெரிக்காவிலும், யோசமேட்டி பள்ளத்தாக்கு அமெரிக்காவிலும், மவுண்ட் பூஜி ஜப்பானிலும், கிளிமஞ்சாரோ மலை தான்சானியாவிலும், டோரஸ் டெல்ஃபைன் சிலியிலும், மமுக்கலை துருக்கியிலும், ஜெயன்ஸ் காஸ்வே வட அயர்லாந்திலும், ஹாலோங் வளைகுடா வியட்நாமிலும், சாக்லேட் மலைகள் பிலிப்பைன்ஸிலும், சாலாதீவ் யூனி பொலிவியாவிலும், ப்ளூ லகூன் ஐஸ்லாந்திலும், பிளிட்விஸ் ஏரியல் குரோசியாவிலும், ஜூஜைகோ பள்ளத்தாக்கு சீனாவிலும், பிங்க் ஏரி ஆஸ்திரேலியாவிலும், மார்பிள் குகைகள் சிலியிலும், வேவ்ராக் ஆஸ்திரேலியாவிலும், மோஹேர் பாறைகள் அயர்லாந்திலும், கிரேட் ப்ளூ ஹோல் பெலிஸிலும், லேக் ஹில்லியர் ஆஸ்திரேலியாவிலும், பஹோபா மரங்கள் மடகாஸ்கரிலும், ரெயின்போ மலை பெருவிலும், டிராகன்ஸ் ஃப்ளட் மரங்கள் ஜொகாட்ரா ஏமனிலும், பிங்க் மணற்கரை பஹாமஸிலும், மொரைன் ஏரி கனடாவிலும், பன் தேசிய பூங்கா கனடாவிலும், நார்வே ஃபியார்டுகள் நார்வேவிலும், ப்ளூ மலைகள் ஆஸ்திரேலியாவிலும், நான்சியா வண்ணப்பறவைகள் சீனாவிலும், வேலி ஆஃப் ஃப்ளவர்ஸ் இந்தியாவிலும் காணப்படுகின்றன.